ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி தொல்லையை போக்கக்கூடிய சூப்பரான மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு சுக்கு வேணும். இதை கொஞ்சமாக இடித்து மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது 100 கிராம் அளவு, ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை சும்மா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே அளவுக்கு நீங்கள் சீரகமும் எடுக்கணும். நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சீரகம் எடுக்கணும். இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டிங்கனாலும் கரெக்டாக தான் இருக்கும். இதையும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, அதை நீங்கள் நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சரியா, மல்லி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, கொத்தமல்லி விதை, இதை நம்ம எடுத்துக்க போகிறோம். மல்லின்னு நீங்கள் கடையில் கேட்டாலே போதும். இதையும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். எல்லாமே நல்லா வாசனை வந்ததும் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டான அந்த பாத்திரத்தில் 2 ஏலக்காய், 3 திப்பிலி, ஓகேவா, இதையும் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். அப்புறம் இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சுக்கு கூட இதையும் சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கூட கொஞ்ச நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா தாராளமாக நீங்கள் 7 months இதை ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயே ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் 1 year வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அவ்வளோ நிறைய அரைக்க வேண்டாம். இது கொஞ்சமாக அரைச்சி நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் நான் போட்டு யூஸ் பண்ணுறேன். நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த பொடியை வச்சு நம்ம எப்படி மருந்து தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணியை வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம்ல, அதிலிருந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன். ரொம்ப சின்ன ஸ்பூன் தான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு 2 டம்ளர் தண்ணிக்கு நான் சேர்க்குறேன். இது நல்லா கொதிக்கணும். இது கூட இனிப்புக்காக நான் இன்னைக்கு கருப்பட்டி சேர்க்க போகிறேன். நீங்கள் வெல்லமோ இல்லை பனங்கற்கண்டோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து அந்த கருப்பட்டி இல்லை வெல்லம் எதுனாலும் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறமா இதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 4 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் அரை சங்கு அளவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் 8 மாதத்துலேருந்து 1 வயசு வரைக்கும் 1 சங்கு அளவு கொடுங்க. 1 வயசுலேருந்து 1.5 வயசு வரைக்கும் 2 சங்கு அளவு நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு மேலே எவ்வளவுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா காலையும் மாலையும் மறக்காமல் இதை கொடுங்க. பெரியவங்க தாராளமாக 1 டம்ளர் அளவுக்கு குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.